ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கிட்ஸ் எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற பிங்க் சாஸ் ஸ்பெகட்டி சிம்பிள் அண்ட் ஈஸியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு பட்டர் மெல்ட் ஆனதும் 10 பல் பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட்டை தோல் சீவிட்டு சின்ன சின்னமாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த காய் வைக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அப்புறம் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி இதோடு சேர்த்துட்டு எல்லாத்தையும் 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கி விடுங்க. அப்புறம் இந்த காய் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி, ஒரு சின்ன சைஸ் டம்ளரில் 1 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக விட்டுருங்க. பீட்ரூட் நல்லா சாஃப்டாக வெந்து வந்ததும் ஆற விட்டுட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்பெகட்டி வேக வச்சுக்கலாம். பாக்கெட்டில் இருக்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி வேக வச்சுக்கோங்க. நான் நிறைய தண்ணியில் கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த ஸ்பெகட்டியை சேர்த்து ஒரு 20 மினிட்ஸ்க்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். எனக்கு இது திக் வெரைட்டிங்கிறதுனால 20 மினிட்ஸ் ஆச்சு. இதுவே தின் வெரைட்டினா உங்களுக்கு 10 மினிட்ஸ்லேயே வெந்து வந்துடும். நல்லா வெந்ததுக்கப்புறம் தண்ணியை வடிச்சுக்கோங்க. அதில் 1 டம்ளர் தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு பட்டர் மெல்ட் ஆனதும் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வேக வச்சுருக்க ஸ்பெகட்டியை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. உங்கள்கிட்ட பாஸ்தா சீசனிங் இல்லாட்டி இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சுருக்க ஸ்பெகட்டி தண்ணியை இதோடு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஃபைனலாக கொஞ்சமாக பாஸ்தா சீசனிங் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பரான பிங்க் சாஸ் ஸ்பெகட்டி ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.